இந்த மாதிரி லிஸ்ட் போட்டால் பல பகுதிகள் இருக்குது. ஒரு பேசிக் அடிப்படையிலேருந்து ஆரம்பிக்கணும்னா நம்ம மீடியாவில் எப்பயுமே வேளச்சேரியில் வந்து வெள்ளம் அதிகமாக இருக்குது அப்படின்றது அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். ஆனால் ஜென்ரலாக வந்து வேளச்சேரியில் ஒரு 3 நாளில் தண்ணி வடிஞ்சிருச்சு அப்படின்னா சென்னையில் வந்து மழை மீண்டது சென்னை அப்படின்ற மாதிரியான டேக்லைன்ஸ் வந்து போட ஆரம்பிச்சிருவோம். ஆனால் நார்த் சென்னை மாதிரியான பகுதிகளாக இருக்கட்டும் சரி, பெரும்பாக்கம் செம்மஞ்சேரி குடியிருப்பு பகுதிகள் வந்து திரும்ப பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்ட் மேலேயே தான் இருக்குது. இந்த பகுதிகள் வந்து திரும்ப திரும்ப இதோட பாதிப்பை வந்து 7லேருந்து 10 நாட்கள் வரைக்கும் அங்கே தண்ணி தேங்கி இருக்கிற நிலை அப்படின்றது வந்து தொடர்ந்து இருக்குது. இதை வந்துட்டு ஒரு வெறும் எந்த பகுதி தாழ்வான பகுதியில் இருக்குது, எது ஆற்றங்கரை ஆக்கிரமிப்புகளில் இருக்குது அப்படின்றத தாண்டி இதில் வந்து நம்ம காட்டுற ஒரு பார்ஷியாலிட்டி, இந்த நகர கட்டமைப்பில் இருக்கிற ஒரு கிளாஸ் டிஃப்ரென்ஸ் அப்படின்றது இதில் இன்னொரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. அதுதான் ஏன் வேளச்சேரியில் தண்ணி வடிஞ்சதும் நம்ம மீண்டது சென்னைன்னு போடுறோம். 10 நாளில் பெரும்பாக்கம்லையோ நார்த் சென்னையிலையோ எண்ணூர்லையோ நிற்கிற தண்ணி ஏன் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்றதுக்கும் இதுதான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ எந்த பகுதிகள் வந்து லோலையிங் ஏரியாஸில் இருக்குது அப்படின்றத அவங்க சந்திக்கிற பாதிப்பு ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் அதை தாண்டி சுத்தமாக வந்து ஒரு லைட்டு நம்ம இது வரைக்கும் பார்க்காத இடங்களா நகரத்துக்குள்ளே இருக்கிற பல சேரி பகுதிகள், நார்த் சென்னை பகுதி, அப்புறம் பெரும்பாக்கம் செம்மஞ்சேரி கண்ணகி நகர் மாதிரியான பகுதிகளை வந்து நம்மளால் குறிப்பிட்டு காட்ட முடியும்.